Hello friends, வணக்கம். வெல்கம் டு மை vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா கீழ கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா நான் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ அப்லோட் பண்றேன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் 1 வீக்கா என்னால வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நான் எப்போ ஷூட் பண்ணதுன்னா லைக் ஒரு ஃபர்ஸ்ட் 2 to 3 மினிட்ஸோட வீடியோ வந்து ஒரு லாஸ்ட் வீக்ல ஒரு 2 வீக்ஸ் பேக் ஏதோ ஒரு சாட்டர்டே அன்னைக்கு நான் ஷூட் பண்ணது. மிச்சம் இருக்கிற வீடியோ எல்லாமே நான் வந்து ஆகஸ்ட் 15th அன்னைக்கு ஷூட் பண்ண vlog. ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நானும் அவந்திகா ஸ்ரீனி 3 பேர் சேர்ந்து பேர்ட் எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு ஏரியாவில் வச்சுருந்தாங்க, பேர்ட்ஸ் ஃபேர். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். என்ன சொல்கிறது, நிறைய பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவந்திக்காக தான் நான் மெயினாக அங்கே போனது. ஏன்னா அவளுக்கு பேர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேர்டு வாங்குற ஐடியா கிடையாது, ரொம்ப கொஞ்சம் ஒரு கம்மி பர்சன்டேஜ் தான் ஐடியா இருந்தது. பட் அங்கே போனோன்னே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் கண்டிப்பாக பேர்டு வாங்குகிறோம் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு பேர்டு. ப்ளஸ் அவந்திக்காவை ரொம்ப என்ஜாய் பண்ணால் நிறைய விதமான பேர்ட்ஸ் இருந்தது, ரொம்ப அழகழகாக இருந்தது. ப்ளஸ் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப்பு, பெட் ஸ்மார்ட்லாம் விட லைக் ஃபுட்டு கேஜ் எல்லாமே கொஞ்சம் சீப்பாக இருந்தது. பேர்டு கூட கொஞ்சம் சீப்பு பெட் ஸ்மார்ட் கம்பேர் பண்ணுறப்போ. Sacan 5. A los que los créditos ya vendió 5. It's okay, they won't hurt you. They won't come near you. You don't have to worry. They won't hurt you. No? Okay, okay. Wow. What are the feelings? Hi. Come on. Hey, finally Kiki வாங்கியாச்சு. நான் மடியில வச்சுக்கிறேன். அப்படியே நான் மடியில வச்சுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கம்மி இருக்கு. பரவாயில்ல. This is once. This is swing. Yes, it's a swing. Kiki swing. Swing. I love the slimy. Oh. Wow. It's a mommy Kiki. Wow. Daddy's Kiki. Wow. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். ஸோ எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகிடுச்சு நான் வந்து இந்த மாதிரி vlog எடுத்து. நானும் வந்து vlog எடுக்கணும், ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் திங், இப்போ இந்த கீக்கினால என்னோடய மைண்ட் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இது கூட விளையாடிட்டு அப்படியே போயிட்டுருக்கு டைமு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டு வேலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. வேறு எனக்கு கோல்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இன்னும் இருக்குது, கோல்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன். பட் இட்ஸ் ஓகே. சரி, இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா என்ன சொல்கிறது, நீங்களாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் சரி இன்னைக்கு vlog எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இன்றைக்கி எந்திரிச்சது டைம் பார்த்திங்கன்னா நியர்லி 9:30 ஆகிடுச்சு. ஏன்னா நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தூக்கமே வரல இந்த கோல்டுனால. அதனால எனக்கு எந்திரிச்சதே ரொம்ப லேட் ஆகிடுச்சு மணி. ஸோ அதனால் இன்றைக்கி எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் தான் நான் வீட்டு வேலை ஆரம்பிக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச எவ்வளோ வீட்டு வேலை நான் செய்கிறது காமிப்பேன் அப்படின்னு. பட் நான் அங்கங்கே காமிக்கிறேன். ஏன்னா நான் வீட்டு வேலை செய்கிறது காமிச்சா நீங்கள் ரொம்ப மோட்டிவேட் ஆகிறேன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் அங்கங்கே காமிச்சிட்டு நார்மல் ரெகுலர் vlog மாதிரி எடுக்கலான்னு. ஸோ இப்போ வந்து இதோட 2 ஸோ இந்த 2 பேர்டோட பேர் வந்து நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் என்னென்னு கேட்டிருந்தீங்க. நான் இப்போ சொல்கிறேன். இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா yellow with green இருக்குல்ல, அது பேர் வந்து கேப்சி. அதுக்கப்புறம் லைட் க்ரீனிஷ் இருக்குல்ல, அது பேர் வந்து சிக்கு.
இந்த கேப்ஸியோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 0 to 4 months. சிக்குவோட ஏஜ் பார்த்திங்கன்னா 6 to 8 monthsக்குள்ளார இருக்கும். அவங்க வந்து நான் கடையில் வாங்கினப்போ என்ன சொன்னாங்கன்னா அவங்க லைக் ரெண்டுமே 6 months சொன்னாங்க. நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இதோட ஏஜ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் செக் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க அவங்களோட கண்ணு பார்த்தா தெரியும், ப்ளஸ் அந்த தலையில் இருக்கிற பிளாக் லைன்ஸ் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னாங்க. பக்கா ஏஜ் சொல்ல முடியாது, பட் எந்த மாதத்துக்குள்ளார இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நான் வந்து பார்த்தேன். பார்த்தீங்களா, ஆக்சுவலி சிக்குவோட கண் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சுற்றி ஒரு கிரே இது மாதிரி இருக்குது தெரியுமா, ஃபுல் பிளாக்காக இல்லை, சுற்றி கொஞ்சம் பிளாக் வந்து கருவிலி மாரி அடித்து சுற்றி கொஞ்சம் கிரேஷ் கலர் வருது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அப்படின்னா வந்து அது 6 to 8 monthsக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கேப்ஸியோட கண்ணு பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் இப்போ கேப்ஸியோட கண்ணு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், ஃபுல் பிளாக்காக தான் இருக்கும். ஸோ அது வந்து 0 to 4 monthsக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த தலையில் இருக்கிற பிளாக் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டார்க் ஆகும். அது வந்து 1 yearக்குள்ளார அந்த மாதிரி ஃபுல் டார்க் ஆகும். இன்னும் அது வந்து டார்க் ஆகலை கேப்ஸிக்கும் சிக்குக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அது அதுக்கு அந்த சைட் திரும்பி இருக்குது. ஸோ அப்படி தான் நான் வந்து இதோட ஏஜ் கண்டுபிடிச்சேன். இப்போ இது வந்து என் கூட நல்லா பழக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த 2 பறவையும் நான் கையில் சாப்பாடு கொடுப்பேன், சாப்பிடும், என்னை தொட விடும், எல்லாம் பழக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் என் கையில் வந்து உட்கார எதுக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் ஃப்ரெண்டாக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஃப்ரெண்டானதுக்கப்புறம் என்ன அதை எடுத்து வெளில கொஞ்சம் பறக்க விடலாம்ல வீட்டுக்குள்ளார. ஏன்னா ரொம்ப நேரம் கூண்டுக்குள்ளார இருந்தால் பாவம் அதுக்கும் போர் அடிக்கும்ல. ஸோ அதனால் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன் இப்போது. பட் வாங்கி 4 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளாரே இப்போ என் கூட நல்லா பழகிடுச்சு. எப்படி சொல்கிறது, ஜாலியாக இருக்குது, இது கூட டைம் பாஸ் ஆகுது. கேப்ஸி சிக்கு இப்படிதான் திடீர்னு அடிச்சுக்கு, 2 அடிச்சுக்குதா இல்லை சந்தோஷத்தில் இப்படி விளையாடுதுங்களான்னு எனக்கு கன்ஃபியூஷனில் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இது 2ம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து சிக்கு ஏறி அந்த ஸ்விங்கில் உட்காந்துருந்தது. ஸோ அதனால் இந்த கிளிப் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க 2 பேரும். கடைசியில் இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக தான் கேப்ஸி ஏறி உட்காந்துருக்காங்க. சிக்கு ஃபஸ்ட் எது பண்ணாலும் அதுக்கப்புறம் தான் கேப்ஸி பண்ண ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு கேப்ஸி வந்து இனிஷியேட்டிவ் எடுக்காது. கொஞ்ச நேரம் உட்காந்து இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்ல, அப்படியே இதை பார்த்துட்டே இருந்துருவேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலையே ஓடாது. பட் இன்னைக்கு இது கிட்ட இருந்து கொஞ்சம் எண்ணிச்சு போய் என்னோட வேலையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா துணி போடணும், அதுக்கப்புறம் இருக்கிற துணியை மடித்து வைக்கணும், நிறைய வேலை இருக்குது, வேக்யூம் போடணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஸோ எஸ், லெட்ஸ் ஸ்டார்ட். ஸோ என்னோடய க்ராசரி எல்லாமே வந்து நான் இந்த ட்ராவில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை க்ளீன் பண்ணணும், ரொம்ப மோசமாக இருக்குது. ஆக்சுவலி நான் இதெல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணேன். இதுவும் கொஞ்சம் மோசமான கண்டிஷனில் இருந்தது. அப்போ நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இந்த ஏரியா க்ளீன் பண்ணுறப்பாச்சும் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் கேமரா எடுத்தேன். எஸ், லெட்ஸ் ஸ்டார்ட். ஸோ ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற ஸ்டஃப் எல்லாமே எடுத்து கொஞ்சம் லைக் ஒரு துணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராவில் இருக்கிற மளிகை சாமான்லாம் ஒரு ட்ராவாக எடுத்து மளிகை சாமான்லாம் வெளில வச்சு மறுபடியும் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அப்படியே ரீஅரேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா மொத்தமாக இழுத்து போட்டு க்ளீன் பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஸோ ஒரு ட்ராவை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அரேஞ்ச் பண்ணிக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ட்ராவில் பார்த்திங்கன்னா லைக் பருப்பு, இன்னொரு ட்ராவில் பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம், அதுக்கப்புறம் ஒரு ட்ராவில் மசாலா ஐட்டம் சொல்லிட்டு கரெக்டாக ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். நான் நினச்சேன் இதை வந்து அப்படியே இந்த வீடியோவில் காமிச்சிடலாம் என்னென்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. இப்போ தான் கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். லைக் இன்னொரு 1 வீக்கில் அப்லோட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். இல்லை அதில் அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வந்து தனியாக எப்படி நான் க்ராசரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வரும். எனக்கு தெரியும் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன் ஆனால் பண்ணுறது இல்லைன்னு. வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துட்டேன். ஓகே, எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம பேக் டு ஃபார்ம்னு சொல்கிறதுக்கு. பட் இந்த தடவை கண்டிப்பாக நான் பேக் டு ஃபார்ம். ஓகே, ஸோ ஃபைனலி வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது ஓகே கிச்சன் வேக்யூம் போடலான்னு சொல்லிட்டு இப்போ வேக்யூம் போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து வேக்யூம் போடுற வேலை வந்து சுத்தமாக பிடிக்காது. கூட்டுறதுனா கூட கொஞ்சம் ஏதோ ஈஸியாக கூட்டுற மாதிரி இருக்கும். வேக்யூமிங் வந்து ஏதோ ரொம்ப கடுப்பாக இருக்கும். வேக்யூமிங் எனக்கு பிடிக்காத வேலை வேக்யூமிங் தான். பட் என்ன பண்ணுறது, இங்கே வேக்யூம் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் சரி மாப் போடலான்னு சொல்லிட்டு கிச்சனு ஹால்லாம் மாப் போடலான்னு சொல்லிட்டு தண்ணியில் வந்து கொஞ்சம் டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஸ்ப்ரே அதுக்கப்புறம் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நான் வால்மார்ட்லேருந்து வாங்கினேன். நம்ம வந்து கையில் பிழியணும்னு அவசியமே இல்லை. அந்த எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் அந்த பக்கெட்லேயே ஒரு சின்ன ஒரு குட்டி கப் மாதிரி இருக்கும். அதில் போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரெயின் ஆகி அந்த மாப் ஸ்டிக் வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். நல்லா இருக்குது இந்த பக்கெட். $8 $9 நினைக்கிறேன் வால்மார்ட்டில். நான் வந்து கார்பெட் கூட மாப் போட்டுருவேன். ஸோ போட்டேன்னா வீடு கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். ப்ளஸ் அவந்திக்காக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஆகுது கார்பெட்னால. அந்த அலர்ஜி ஆகாமல் இருக்குது. நீங்களே பார்க்கலாம் மாப் போட்டதுக்கப்புறம் ரொம்ப க்ளீனாக இருக்கும் கார்பெட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் வந்து நான் என்னோடய ஷூட்டிங் ரூம் க்ளீன் பண்ணி முடித்தேன். இந்த டேபிளில் நல்லா தொடச்சி வச்சேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஷூட்டிங் ரூம் வந்து க்ளீன் பண்ணி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்ரவுண்டில் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணேன். ஒரு லைட் லேம்ப் நாங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தது. சரி இது பக்கத்தில் வச்சு கொஞ்சம் இந்த லீஃப் இருக்குல்ல அதெல்லாம் சுற்றி கொஞ்சம் லைட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சீட்டிங் ஏரியா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா அரேஞ்ச் பண்ணணும். இப்போதைக்கு சும்மா அப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பில்லோ போட்டு குஷன் மாதிரி. கீழே என்ன இருக்குது அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸு, நல்லா வெயிட் தாங்குகிற பாக்ஸு, உட்காரலாம். நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸ் வச்சுருக்கேன் கீழே. அது யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு சீட்டிங் ஏரியா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ எஸ் இது என்னோடய ஒர்க்கிங் டேபிள், பிரிண்டர் எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணியிருக்கேன் இப்போ தான் ரூமு. வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. நாளைக்கு தான் நான் கண்டிப்பாக இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ லேட் விஷஸ். இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டேனால் எல்லா குழந்தைங்களும் சேர்த்து வச்சு நேஷ்னல் ஆந்தம் பாட வைக்கலான்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம் எல்லோரும். பக்கத்தில் தான் பக்கத்து பில்டிங். எஸ் லெட்ஸ் கோ. தான் வந்து கழிச்சு கோ. Yay! Wow. Listen to what we are singing, and who know can join us singing, okay? But till the time we are singing the song, no laughing, no smiling, no talking, no running here and there, okay? All the understood? After that we'll have candies. You should stand still, okay? You should stand still. Candy start. Keep your hand No like jumping, Rachna, no jumping, no running, okay? Candy start. Don't pay attention to Maya. She's small. She will not listen. But you all are big. You all will listen. Very good, Vidu. Okay? Okay? Can we start? Yes. 1, 2. You want to stand with Sidhu? Maya, stand with Maya. என்னப்பா பிரேக் பண்ணுறீங்க வீடியோவை? Emoji. Fast before they start. भारत भाग्य विधाता पंजाब गुजरात हिमाचल
ஹாய், எனக்கு தொண்டை எரியுது. ஆமாம் எரியுது, அதுதான் வேண்டாம். தினு சரி, ஹலோ சுப்பு, ஹலோ சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஸோ இந்த பாப்பா பேர் வந்து மகிழன். ஹாய் மகிழன். உன் பேர் சொல்லு. உன் பேர் சொல்லு. ரச்சனா. இவளோட தம்பி இவன் மகிழன். ஹாய் சொல்லு. ஆனா இது சரியா வரல சாங். பரவாயில்ல இல்ல பரவாயில்ல, நம்ம பேசாம நிறுத்திட்டு இன்னொரு கூட பண்ணிருக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு அது பண்ணவே இல்ல, நம்ம அது யாருக்கும் தோணவே இல்ல. இட்ஸ் ஓகே. ஹாய் சொல்லுங்க தேவி. ஹலோ. இவங்க பேர் வந்து தேவி. இதெல்லாம் போட்டிருக்கேனே. பரவாயில்லையா? ஓகே, ரொம்ப நேச்சுரலா இருக்கு. இவனுக்கு வந்து 1.25 வயசு. 1.5 வயசு ஆக போகுது. 1.25 வயசு ஆக போகுது இந்த குட்டி பையனுக்கு. சே ஹலோ. ஹை ஃபை. ஹை ஃபை கொடு. ஹாய் ஃபை. ஹை ஃபை. ஹை ஃபை. யே. ஹை ஃபை. சே ஹை ஃபை. அம்மா ஹை ஃபை கொடு. ஹை ஃபை. ஹை. உம்மா கொடு. உம்மா கொடு. உம்மா கொடு. ஸோ இப்போ வந்து சாப்பிட்டுட்ருக்கு. நான் கொடுத்தாதான் இப்போல்லாம் இது சாப்பிடுது. கீழே இறங்கி வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க 2 பேரும். ஸோ அதனால ஊட்டி விட்டுட்ருக்கேன், ஹேண்ட் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 2 பறவை பார்த்திங்கன்னா என் கூட நல்லா பழகிடுச்சு. பட் ஸ்ரீனி கூட ஒன்றும் பழகலை, பாவம். அவர் நான் கிளம்புனதுக்கப்புறம் இந்த 2 பறவையும் கத்திகிட்டே இருந்திருக்கான். ஸோ அவரை ஃபுட்டு கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கார், ஹேண்ட் ஃபீட் பண்ண. பட் அது சாப்பிடவே இல்லை. நீ வந்ததுக்கப்புறம் மட்டும் சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். என் கூட நல்லா பழகிடுச்சு ஆக்சுவலி. கேப்சி ஏன் கவலை? கேமரா பாருது பாரு. தெரியுது பாரு, அதுக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோன்னு நல்லா புரியுதுயா. கேப்சின்னு கூப்பிட்டா பார்க்குது பாரு. சிக்கு கேப்சி. இது பார்த்தீங்கன்னா நான் என்னோடய விலாகை வந்து இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய விலாக் சும்மா என்னோடய கிளிம்ஸ், அதுக்கப்புறம் புதுசாக வாங்கியிருக்கிற என்னோடய பேர்ட்ஸ், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்லேயே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் டின்னர்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு 7:30 கிட்ட நான் வந்து கீழே போயிட்டேன். கீழே போனோம் நானும் அவந்திக்காவும். ஏன்னா டெய்லியுமே வந்து குட்டீஸ் எல்லோரும் சேர்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நாங்கள் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 9 o'clock 9:30 கிட்ட மேலே வருவோம். அதுக்கப்புறம் அவந்திகாக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவள் வந்து தூங்கிட்டா. இப்போது அவள் எப்போயோ தூங்கிட்டா. நான் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் போய் தூங்க போகிறேன். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஐ ஹோப் உங்களுக்கு இந்த vlog ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் என்ன சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறுபடியும் உங்கள் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, this is Chitra signing off from you. Bye bye.